காஃப்னு வந்தவுடனே எல்லாரும் உடனே செய்கிறது உடனே ஆன்டிபயோட்டிக் தான். இன்றைக்கி காஃப்னா மறுநாளே மதரே கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. டாக்டர் கன்சல்டேஷன் கிடையாது, ஒரு குழந்தை மருத்துவர் ஆலோசனை பெறது கிடையாது, அவங்களே ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்றது. ஆன்டிபயோட்டிக் கொடுத்து டாக்டர் குறையலன்னு திருப்பி வர வந்து டாக்டர்கிட்ட. அப்போ டாக்டர் என்ன ஆன்டிபயோட்டிக் எழுத முடியும்? ஸோ ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஆன்டிபயோட்டிக் எது கொடுக்கணும் எது கொடுக்கூடாது அதுதான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். ஆன்டிபயோட்டிக் இது வந்து நோய் எதிர் உயிர் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதே டைமில் எல்லா நோய்களுக்கும் ஆன்டிபயோட்டிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆன்டிபயோட்டிக் வந்து ஒரு வரப்பிரசாதம் என்று நான் சொல்லுவேன். கடவுளுடைய பெரிய கிஃப்ட் அது, பெரிய கண்டுபிடிப்பு, மனித குலத்திற்கே கண்டுபிடிப்பு அதுதான். இன்றைக்கி ஆன்டிபயோட்டிக் இல்லை அப்படின்னா மனித குலமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியும். உடம்பில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவே அழிப்பதற்கு அருமையான ஒரு கண்டுபிடிப்பு தான் இந்த ஆன்டிபயோட்டிக். ஆனால் காஃபுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் சம்மந்தமே கிடையாது. நிறைய மதர் இந்த மிஸ்டேக்கை பண்ணுறாங்க.